வணக்கம் மக்களே, டுடே எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேனியிலேருந்து ஜஸ்ட் ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவலில் பார்த்தீங்கன்னா ரிப்பர் வாட்டர் ஃபால்ஸ் கேரளா ராஜகுமாரியில் இருக்குது. இங்கே வந்து நம்ம போயிடலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து பார்க்கில் உள்ளே போகிறதுக்கு வெறும் 25 ரூபா தான். செம்மையாக இருக்குது பார்க்கு. அது போக பார்த்தீங்கன்னா இங்கே ஜிப்லைன் இருக்குது. ஜிப்லைன் அப் அண்ட் டவுன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1000 மீட்டர் வரும். இந்த ஜிப்லைனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 500 ரூபா வரைக்கும் சார்ஜஸ் பண்ணுறாங்க. எப்போ 500 ரூபா கொடுத்து போகணுமா, இதில் என்னப்பா அட்வென்ச்சர் இருக்குது சொல்லி பார்த்தீங்கன்னா, கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு மிகப்பெரிய ஆறு வந்து கீழே போகும். நம்ம போனது வெயில் காலன்றதுனால அங்கே வந்து தண்ணி இல்லை. இதே நார்மல் டேஸில் நீங்கள் போனீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெள்ளமே வரும். அதுக்கு மேலே போகிறதே பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அட்வென்ச்சராக இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதில் போகிறதுக்கு என்ன ரூல்ஸ்னால், நம்ம டிஷர்ட் பேண்ட்டு போட்டிருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஜிப்லைனான சேஃப்டி கிளிப்லாம் மாட்டுறதுக்கு வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வேறு மற்றபடி எந்த ரூல்ஸும் இல்லை. கண்டிப்பாக ராஜகுமாரி போனீங்க அப்படின்னா இதை மிஸ் பண்ணாமல் இந்த ரைடை வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.